மோட்டார் ஸ்போர்ட்ஸ்ல கோயம்புத்தூருக்குன்னு எப்பவுமே ஒரு தனி இடம் இருக்கு. இங்க மேனுஃபேக்சர் பண்ற ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ்ல இருந்து ஹை பெர்ஃபார்மன்ஸ் ரேசிங் ட்ராக்ஸ்னு சொல்லிட்டே போலாம். அண்ட் அந்த லிஸ்ட்ல கோயம்புத்தூருக்கு யாரு புதுசா வந்தாலும் அவங்க மிஸ் பண்ணாம பார்த்துட்டு போற ஒரு ஸ்பாட்னா அது ஜிடி கார் மியூசியம் தான். அங்க இது வரைக்கும் ஹெரிட்டேஜ் அண்ட் விண்டேஜ் கார்ஸோட லைன் அப்ப மட்டும் தான் பார்த்திருப்பீங்க. இனிமேல் நீங்க ஒரு ஃப்ரெஷ் ஃபிளீட் ஆஃப் சூப்பர் கார்ஸ், ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஹைப்பர் கார்ஸும் பார்க்கலாம். ஃப்ரெஷ் ஃபைன்ஸ் இந்த சிட்டி சீரிஸ்ல நாம இன்னைக்கு பார்க்க போறது ஜிடி கார் மியூசியமோட பிராண்ட் நியூ அடிஷன், which is their performance center featuring sports and high performance cars. இப்ப இருக்கிற யங் ஜெனரேஷனை அட்ராக்ட் பண்ற மாதிரி ஸ்போர்ட்ஸ் கார்ஸ்ல மாஸ்தா, பாஷ், ஆஸ்டன் மார்டின், சூப்பர் கார்ஸ்ல ஃபெராரி அண்ட் லம்போர்கினி ஹுரக்கன், ஹைப்பர் கார்ஸ்ல புகாட்டி, மசில் கார்ஸ்ல ஃபோர்ட் முஸ்டாங் அண்ட் டாட் சேலஞ்சர், ஹை பெர்ஃபார்மன்ஸ் சீரிஸ்ல BMW M5 அண்ட் Audi R7 க்ளோஸ் டு 40+ கார்ஸ் இங்க டிஸ்ப்ளேல இருக்கு. ரேசிங் கார்ஸ்ல ரோலான், MRF அண்ட் கரி 65 நீங்க இங்க பார்க்கலாம். முக்கியமா ஆஸ்டன் மார்டினோட ஒரு ஹேங்கிங் கட் செக்ஷன் வியூ ஒன்னு வச்சிருப்பாங்க. பார்க்கவே விஷுவல் ட்ரீட்டா இருக்கும். மோட்டார் வெஹிக்கிள்ஸோட எவல்யூஷனை ஸ்டார்டிங் ஃப்ரம் விண்டேஜ் டு லேட்டஸ்ட் சூப்பர் மாடல் கார்ஸ்னு ஒரு கம்ப்ளீட் ஜர்னியா இனிமேல் நீங்க ஜிடி கார் மியூசியம்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்.